வணக்கம்ப்பா, உங்கள் பாட்டி பேசுகிறேன். இப்போ இந்த சளி பிடிக்குதுன்றாங்கல்ல, தினம் சளி பிடிக்குது, குளிச்சவொன்னா சளி பிடிக்குது, தும்மலாக வருதுங்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஈஸியான வைத்தியம் ஒன்று சொல்லி காட்டுறப்பா, வாங்க பார்க்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் 2 சின்ன பூண்டு பல், பெரிய பல்லாக இருந்தால் 1 போதும், 2 மிளகுப்பா. இதை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்படி தாளிக்கிற கரண்டியை வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்ப்பா, 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த பூண்டை வந்து லேசாக தட்டிக்கிறணும், நசுக்கி விட்ட மாதிரி தட்டிக்கிறணும். இப்போ அந்த இதில் போட்டுருவோம். இந்த எண்ணெயில் போட்டாச்சு. இந்த 2 மிளகையும் முழுசாகவே நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம கொஞ்சமாக காய்ச்சறதுனால தீ கொஞ்சமாக வச்சா போதும். இது வந்து ஒரு அருமையான வைத்தியம்ப்பா. எந்திரிச்சோன்னா தும்மல் வருது, குளிச்சோன்னா தும்மல் வருது, மண்டையில் நீர் ஏறிட்டு கஷ்டமாக இருக்குது, தொண்டையில் சளி இருக்குதுன்னு நிறையா பேர் கேட்குறாங்க. இந்த சீசன் பனி, இப்போ வந்து மாசி மாதம் பனி பயங்கரமாக இருக்கும். அதுக்கு தான் நான் வீடியோ போடுறேன். இந்த பூண்டை வந்து நல்லா செவக்க காய்ச்சிக்கலாம்ப்பா. இப்படி செவக்கணும். அதில் இருக்க பூண்டில் இருக்க சத்து பூரா அந்த எண்ணெயில் இறங்கணும், அந்த மிளகுல இருக்க சத்து எண்ணெயில் இறங்கணும். பூண்டு வந்து இந்த கிருமிகளையெல்லாம் அழிச்சிரும்ப்பா. அந்த வைரஸ் கிருமிகளை பூரா அழிச்சிரும். இப்போ வெந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இது தேவையில்லை, எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து வேறு டஸ்ட்டு ஒன்றும் இருக்காது. இதை வந்து நம்ம என்ன செய்யணும், சூடாக இருக்குது, நான் தொடலை, லேசாக வேணால் தொடலாம். இப்படி தொட்டு இந்த புருவத்தில் இங்கே இப்படி தடவணும்ப்பா. நல்ல புருவத்தில் தடவணும். லேசாக வெதுன்னு இருக்கும்போது புருவத்தில் தடவணும். இந்த எசன்ஸ் எல்லாம் போய் இந்த கண்ணுக்கடியில் இருக்க நீரெல்லாம் இறக்கணும். அதுக்காக அந்த மிளகு, தேங்காய் எண்ணெய், அந்த பூண்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இப்படி தேய்ச்சிடணும், நல்லா தேய்ச்சி விட்டுறணும். அதே மாதிரி இந்த புருவத்தில் இப்படி தேய்க்கணும். இப்படி தேய்ச்சி இந்த இடத்துல கூட இந்த மூக்கு தண்டில் இப்படி தேய்க்கலாம். இப்படி தொட்டு நான் கொஞ்சமாக தேய்க்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நல்லாவே பரவாயில்லாமல் தேய்ச்சிக்கோங்க. அப்படியே மூக்கில் இப்படியே தடவணும். இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி மூக்கில் நல்லா செரும்ப தடவுங்க. நான் லேசாக தான் தடவுறேன். இப்படி தடவி இந்த கண்ணுக்கு கீழே இப்படி இங்கெல்லாம் நம்மளுக்கு நீர் கோர்த்து இருக்கும், நீர் பை இருக்கும். அதனால் இதெல்லாம் இப்படி தடவிட்டு நல்லாவே தடவுங்க. இப்படியே நான் சும்மா லேசாக தான் தடவி காட்டுறேன். இப்படி தடவி கடைசியில் என்ன செய்யணும், ஒரு பஞ்சு வச்சுக்கிறணும். இந்த மாதிரி கொஞ்சம் பஞ்சுப்பா. அப்படி இல்லாட்டி லேசான வெள்ளை துணி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி எண்ணெயில் முக்கி சுடுப்பா, இன்னும் எண்ணெயில் முக்கி நம்மளே கூட மூக்கில் விடுறதுனா விடலாம், இல்லாட்டி பக்கத்தில் யாராவது இருந்தால் அவங்கள சொல்லி இப்படியே இப்படி வச்சுக்கிட்டு ஒரு 3 சொட்டு மெல்ல சுடுது. அதனால தான் இப்போ நான் இது கொஞ்சம் வெதுன்னு இருக்கும்போது மூக்கில் ஒவ்வொரு மூக்கில் இப்படி லேசாக அமுக்கினோம்னா சொட்டு சொட்டாக வடியும். இப்படி 3 சொட்டு 2 மூக்களையும் தனித்தனியாக அப்படி 3 சொட்டு இந்த விரலில் விட்டோம்னா நம்மளுக்கு மெல்ல விழுகும். இந்த மாதிரி மூக்கில் விடணும். இந்த மாதிரி மூக்கில் இப்படி தின்ட்டு நம்மளா கூட இப்படி 3 சொட்டு இப்படி விட்டுக்கலாம். இந்த மூக்கில் 3 சொட்டு, இந்த மூக்கில் 3 சொட்டு. அப்படி இல்லைன்னா வீட்டில் யாராவது இருந்தால் கூட அவங்கள விட்டு சும்மா லேசாக தொட்டுக்கிட்டா போதும். பஞ்சில் இப்படி ரொம்ப தொட்டுக்கிட்டு நீங்கள் ஊற்றிங்கன்னா சதன்னு வடியும். சும்மா லேசாக தோட்டிக்கிட்டாலே அதில் ஏறிக்கிறோம். அதை இப்படியே வச்சு நம்ம போட்டுக்கலாம்.
அதே மாதிரி சாயந்தரமும் செய்யலாம். அதனால தான் நான் கொஞ்சமாக 1 ஸ்பூன் போட்டு நான் செஞ்சு காட்டினேன். செஞ்சுட்டு நல்லா 1 ஸ்பூன் போதும். இங்கே புருவத்தில் தடவை, இந்த மூக்கில் தடவை, இந்த சைடில் தடவை, அப்புறம் மூக்கில் 3 சொட்டு விட இவ்வளவு போதும்ப்பா. இது மிச்சம் இருந்தால் எடுத்து வச்சுக்கிட்டு சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம். இப்படி செய்யுங்க, உங்களுக்கு இந்த சளி பிரச்சனை சரியாயிரும். அந்த மண்டையில் இருக்க நீரெல்லாம் இறங்கிடும். அந்த மூக்கில் போகும்போதே இந்த தொண்டையில் இருக்கிறது நுரையீரல் சளி கூட நம்மளுக்கு வெளியே வர வாய்ப்பு இருக்குது. இந்த மூக்கில் ஊற்றும் போது நம்மளுக்கு அவ்வளோ இதாக இருக்குது. இப்படி தேய்க்கிறதெல்லாம் உங்களுக்கு அந்த நீர் கோர்த்துருக்கிறதுக்கு நான் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே வடிஞ்சிடும். அந்த வெள்ளைப்பூடு, அந்த எண்ணெய், அந்த பூ, இது மிளகு, இதுக்கு தான் உங்களுக்கு சௌரியம் பண்ணி கொடுக்கறது. அதனால் இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்கப்பா. வாழ்க வளமுடன்.